ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். சுகன்ஸ் கிச்சன் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இப்போ நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா சிக்கன் ஃப்ரை. இதை எப்படி செய்யலான்னு வாங்க நம்ம இப்போ கிச்சனுக்குள்ளே போய் பார்க்கலாம். அரை கிலோ சிக்கனுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, ஒரு பெரிய வெங்காயம் நல்ல பெரிய சைஸாக பார்த்து எடுத்துக்கோங்க, ஒரு தக்காளி, கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு. மசாலா என்னென்ன தேவைன்னா, அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் சிக்கன் மசாலா, காஷ்மீரி சில்லி பவுடர் இருந்ததுன்னா ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அது இல்லாமல் சோம்புத்தூள் ஒரு ஸ்பூன், மிளகுத்தூள் 2 ஸ்பூன். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பை ஆன் பண்ணி கடாய் எடுத்து வச்சுக்கோங்க, ஆயில் விட்டுக்கோங்க. இதுக்கு தாளிக்க நம்ம பட்டை கிராம்பு எதுவுமே வேணாம். கருவேப்பிலை போட்டு வெங்காயம் தக்காளி அது மட்டும் தான் போட்டு தாளிக்க போகிறோம். வெங்காயத்தை வதக்கிட்டு தக்காளி போட்டுக்கோங்க. நல்லா வதக்குனதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதை நல்லா ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அரை கிலோ சிக்கனை நல்லா போன்லெஸ் சிக்கனாக எடுத்துக்கோங்க. மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுட்டு உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. அதை நல்லா வதக்கி விட்டுட்டு மூடி வச்சுருங்க. அந்த தண்ணி விடும்ல கறி, அந்த தண்ணியிலே சிக்கன் வெந்துடும். நம்மளுக்கு சிக்கன் வெந்து கொஞ்சம் தண்ணி வற்றுனதும் அந்த மசாலா எல்லாம் போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் நான் ஒரு 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். இட்லி 1 ஸ்பூன் போட்டிருக்கோம். அது அந்தளவுக்கு காரம் இருக்காது. இது கொஞ்சம் காரம் இருக்கிறதுனால கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுருங்க. அதை மூடி ஒரு 5 நிமிஷம் சிம்மிலே வச்சு வேக வச்சிங்கன்னா இந்த மாதிரி கலர் மாறி சிக்கன் உங்களுக்கு நல்லா வெந்துடும். அந்த மசாலா வாசம்லாம் போய் சிக்கன் ரெடி ஆகிடும். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய செட்டிநாட்டு ரெசிபிஸ் வேணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.